ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திவ்யா லிட்டில் கிச்சன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட டெய்லி அப்டேட்ஸ் தெரிய என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு லன்ச் ரொட்டீன் வ்ளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பன்னீர் புலாவ் அண்ட் எக் மஞ்சூரியன் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் பன்னீர் புலாவுக்கு தேவையான காய்கறிகள், அதுக்கப்புறம் பன்னீர் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பன்னீர் புலாவ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு இருக்குது. எக்ஸ்ட்ராவாக கேரட் அண்ட் கேப்சிகம் சேர்த்து பண்ண போகிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி, பீன்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஆயில் போட்டு அந்த ஆயிலில் பன்னீர் எல்லாமே சாட்டே பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ சாட்டே பண்ண பன்னீர் எல்லாமே தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லைனா பன்னீர் ஹார்ட் ஆகிடும். அதனால் இப்போது அதே குக்கரில் இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். அது கூடவே பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகா 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். வெங்காயம் ரெண்டே வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கேரட் ஆட் பண்ணிக்க போகிறோம். அது கூடவே புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் புதினா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலாவும் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் 1 அழகு அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 2 அழகு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு தண்ணியை கொதிக்க விட போகிறோம். ஸோ சமைச்சிட்டே இருக்கும் போது அப்பப்போ போய் கிங்ஸ்லேயுமே பார்த்துட்டு வந்துட்டுருப்பேன். ஸோ டிவியில் அவனுக்கு பிடிச்ச ஷோ ஏதாவது போட்டாங்கன்னா கம்மன்னு இருப்பான், இல்லைனா என்னை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான். அவன் கூடயே இருக்கணும்னு சொல்லுவான். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணிக்க போகிறோம். அது கூடவே அரிசி பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன் நான். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வைக்க போகிறோம். இப்போ எக் மஞ்சூரியன் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக சில்லி பவுடர் அப்புறம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த எக்கை ஊற்றி டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ கடாயில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே எக் வச்சு க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சிடலாம். எக்கும் ரைஸும் குக் ஆகிற டைமில் இப்போ வீடு ஃபுல்லாக மாப் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ மீன்வைல் 2 வேலையுமே முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ எக் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பவுலில் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், சில்லி பவுடர், சால்ட், கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இந்த வேக வச்சுருக்க எக்கில் இந்த பேட்டரில் டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அப்போ தான் எக் மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த எக்கு இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்தாலே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா சாஃப்டாக பன்னீர் மாதிரி இருக்கும். இந்த எக்கு இந்த பேட்டரில் நல்லா கோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக வரும். ஆயில் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எக் கிறிஸ்பியாக ஆன உடனேவே எடுத்துடலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். அந்த ஆயிலில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், அதுக்கப்புறம் க்யூபாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி க்ரன்ச்சியாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே கேப்சிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வதங்கினா போதும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1/2 ஸ்பூன் வினிகர், 1/2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ இது எல்லாமே நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம சாட்டே பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எக்கையும் ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே நம்மளுடைய எக் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ரைஸ் வந்து நல்லா குக் ஆகிருந்தது. நல்லா பார்க்கவே உதிரி உதிரியாக இருந்தது. குக்கிங் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ கையோடவே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா கிச்சனுமே க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். சில டைம் டயர்டாக இருக்கும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக பார்த்து நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துணி வச்சு வைப் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து ஃப்ளோர் க்ளீனிங் லிக்விட் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரீசெண்ட் டேஸாக நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே ரிசல்ட் தருது. ஸ்மெல்லுமே வந்து நல்லாயிருக்கும் கிச்சனுக்குள்ளே வரும்பொழுதே உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு ஃப்ளோர் க்ளீனிங் லிக்விட் பிடிக்கலனா கூட கம்ஃபர்ட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஃபுல்லாகவே வைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. கவுண்டர் டாப் எல்லாமே நீட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கும். ஸோ அந்த ஜன்னலில் வந்து மணி பிளான்ட்லாம் வச்சுருந்தேன். கொஞ்ச நாள் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா கிளாஸ் பாட்டிலில் வச்சு நான் மணி பிளான்ட் வந்து க்ரோ பண்ணிகிட்ருந்தேன். அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்திங்கன்னா பாசி பிடிச்சிருச்சு. அப்படியே வந்து தண்ணிலாம் ஒரு மாதிரி கலர் மாறி ஃபுல்லாகவே பாசி பிடிச்சிருச்சு. ஸோ அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி திருப்பி தண்ணி ஃபில் பண்ணி அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் மணி பிளான்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் வந்து எல்லாமே வச்சு ஃபுல்லாகவே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். நான் இப்போதைக்கு மணி பிளான்ட் மட்டும்தான் வளர்த்துட்ருக்கேன். இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து தோசை மாவு இல்லை இட்லி மாவு எந்த மாவாக இருந்தாலுமே எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சால்ட், அப்புறம் அரிசி மாவு, மைதா மாவு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு போண்டா போடுற அளவுக்கு வந்து உங்களுக்கு பேட்ரு வந்து ரெடியானா போதும் மாவு. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஆயிலை. இப்போ குட்டி குட்டி ஒரு போண்டாவாக போட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். ரொம்ப பெரிய சைஸ் போட்டால் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் கூட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பண்ண ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு புதுமையான வீடியோவில் உங்கள் எல்லோரும் நாங்கள் மீட் பண்ணுறோம். பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.